ஹலோ குட்டீஸ், வெல்கம் டு குட்டி சுட்டி டிவி. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம்? பறவைகள். பறவைகளின் பெயர்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மயில், புறா, சிட்டுக்குருவி, கொக்கு, கோழி, சேவல், காகம், கிளி, காடை, கிவி, கடல் பறவை, கழுகு, குயில், ஆந்தை, பருந்து, மைனா, அன்னம், மரங்கொத்தி, பெண்குயின், தீக்கோழி, வௌவால், கொண்டலாத்தி, மீன்கொத்தி பறவை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.